ஹாய் காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். ஸோ இது வந்து நம்மளோட அக்ரி விளாகோட 3rd வீடியோன்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டாக இங்கே வந்து பிளான் பண்ணும்போது நான் காமிச்சிருந்தேன் 2-3 மாதத்துக்கு முன்னாடி. இப்போ பார்ப்போம் என்ன அப்டேட்டுன்ட்டு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் இடம் தான் ஃபுல்லாக பருத்தி, அதுக்கப்புறம் இந்த கம்பு பயிர் வகைகள் ஃபுல்லாக இங்கே போட்டிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக நல்லா வளர்ந்துருக்கு. இந்த கார்னர் ஃபுல்லாக மாடு வளர்க்குறோம், அந்த மாடுக்கு புல். இது ஃபுல்லாகவே மாட்டுக்கு புல் தான். பட் இந்த வாட்டி வெயில் ஓவராக இருக்கனால பாதி சரியாக வரல. பட் இந்த சைடு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. அண்ட் இங்கிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த 3 மாதத்தில் என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, வச்ச செடி சின்ன விதை மாதிரி வச்சோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு. மரங்கள் கொய்யாப்பழம், மாதுளை, எலுமிச்சை, ஒரு 5-7 வகையான மரங்கள் வச்சுருந்தோம். அதுக்கு தோண்டி கவர்மெண்ட் ஸ்கீமில் ஃபுல்லாக சொட்டு நீர் வேறு போட்டிருக்கோம். ஸோ பைப்ஸ் தெரியும்னு நினைக்கிறேன். செமையாக காற்றடிக்குது. ஸோ கொஞ்சம் நாய்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன், கண்டுக்காதீங்க. மரங்கள்லாம் தெரியுதா, அங்கங்கே கொஞ்சம் பச்சை பச்சையாக வெளியே தெரியுதுல்ல. அது என்னோடய கடைசி வீடியோ ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி போட்டிருந்தேன். அதை பார்த்தீங்கன்னா தெரியும், இவ்வளோண்டு தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வளர்ந்துருக்கு. பட் கொஞ்சம் டைம் இழுத்துருச்சு, வேலை இழுத்துருச்சு. பாருங்கள், சொட்டு நீர் போட்டிருக்கோம். இது வழியாக தண்ணி வரும், வால்வை திறந்துட்டோன்னா. இவ்வளோ தான் இருக்குது மரமே. ஃபுல்லாக பூக்கள் தெரியுதா. அண்டு 2 கொய்யா பழம் வேறு குட்டியாக வந்திருக்கு. ஏன் பாருங்கள். ஸோ இன்னும் ஒரு 5 மாதத்தில் நல்லா மரம் மாதிரி வளர்ந்து நிறைய காய் தரும்னு இருக்காங்க. அதோட அப்டேட் பார்ப்போம். அண்டு சொட்டு நீர் வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கீமில் தான் போட்டிருக்கோம். ஸோ அதை பற்றின டீட்டெயில் வேணும்னா சொல்லுங்கள், எப்படி அப்ளை பண்ணி போடுறதுன்னு பார்ப்போம். பார்த்திங்கன்னா தெரியும். ஸோ மோஸ்ட்லி ஒரு 70% கொய்யாப்பழத்துக்கு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் நாங்கள் ஃபேமிலியாக சாப்பிட்றதுக்காக நிறையா மரங்கள் வச்சுருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் இதெல்லாம் மாதுளை நல்லா வளர்ந்துருக்கு. ஸோ மாதுளம்பழம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் ஆரஞ்சு இருக்குது. அதுக்கப்புறம் நவாப்பழம் இருக்குது. எங்கள் ஃபேமிலியில் ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு பழம் பிடிக்கும். அதனால யார் யாருக்கு என்ன பழம் பிடிக்குமோ அதுக்கேற்ற மாதிரி எல்லா செடியும் அங்கங்கே ஊடால நட்டுருக்கோம். உங்களுக்கே தெரியும், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, அது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கே அந்த மரம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமரம் ஒரு 4 வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட இப்போ கரண்ட்டாக பார்த்தோன்னா 200 மரம் பிளான்ட்டாக இருக்குது. ஸோ எல்லாமே கலந்துருக்கும். இது என்ன மரம்னு நினைக்க மறந்து போச்சு. ஏன்னா நானே ரொம்ப நாள் கழித்து ஃபார்முக்கு வந்திருக்கேன். ஸோ என்ன தான் ஐடி ஃபீல்டில் நல்லா சம்பாதிச்சாலும் இடம் சும்மாவே இருந்துச்சு. எங்கள் இடம் சும்மான்னு சொல்ல முடியாது, சாதா விவசாயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதில் அவ்வளோவா விளைச்சல் இல்லை. இப்போ நாங்கள் தான் ஒரு 3 மாதமாக ரெடி ஆகி மரம் வைக்கணும் அப்படின்னு ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ எங்கள் முயற்சியில் தான் பார்த்திங்கன்னா அங்கே தெரியுதா, என் ஃபேமிலி இருக்காங்க. 2 மாடு இருக்குது, அதை குளிப்பாட்டிகிட்ருக்காங்க. ஸோ மாடு, அதுக்கப்புறம் ஒரு 20 கோழி வளர்த்துட்ருக்கோம், நாட்டுக்கோழி. அதுக்கப்புறம் என்னது 10 ஆடு வளர்த்துட்ருக்கோம். இன்றைக்கி வேறு ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு. அண்டு தேனி வளர்த்துட்ருக்கோம். 2 பெட்டி தேன் எடுத்தோம் நேற்று. ஸோ 2 நாளாக அதை பார்த்துட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் ஏதாச்சும் தெரியணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. ஃபார் எக்ஸாம்பிள் மரம் எங்கே வாங்கி எப்படி நட்டிங்க, எவ்வளோ காஸ்ட் ஆச்சு, கவர்மெண்ட் ஸ்கீம் இருந்துச்சு அதுலேயும், அதை பற்றியும் சொல்கிறேன். சொட்டு நீர் எப்படி போட்டிங்க, அதுக்கப்புறம் கோழி எப்படி வாங்கினீங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் அக்ரிகல்ச்சர் ரிலேட்டடாக ஏதாச்சும் தெரியணும் அப்படின்னா அதையும் சொல்லுங்கள், நான் வீடியோ எடுத்து போடுறேன். ஸோ இன்னும் அங்கிட்டு ஃபுல்லாக எங்கள் இடம் தான். அங்கிட்ட ஷெட்டு இருக்குது, இங்கிட்ட தொட்டி இருக்குது, அங்கிட்ட கிணறு இருக்குது. இது மொத்தம் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் கிட்டே இருக்கும். ஓகே, ரொம்ப நாள் ஆச்சு. சாட்டர்டே சண்டே இந்த வாட்டி ஃபார்முக்கு வந்தோம். சரி, ஓகே, சும்மா லைட்டாக காட்டிடலாம் அப்படின்றக்காக தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். கிணறு வேறு அடுத்து ரெடி பண்ணணும். ஏன்னா கிணறுல பார்த்திங்கன்னா ஒரு சைடு சரிஞ்சிருச்சு. ஸோ அதை வேறு கொஞ்சம் ரெடி பண்ணணும். காட்டுறேன் பாருங்கள். 2-3 லட்சம் ஆகுன்ட்ருக்காங்க. ஸோ அதனால் இன்னும் அதை பண்ணல. ஸோ கிணத்துல தண்ணி நல்லா இருக்குது. 2 போர் போட்டிருக்கோம், அதுலேயுமே தண்ணி நல்லா வருது. அங்கிட்டு ஃபுல்லாக வேறு செடி வகைகள் இருக்குது, அதையும் போய் காட்டுறேன். இப்போது அங்கிட்ட போய் காட்டுறேன் இருங்க. ஸோ இப்போ நான் மோட்ரு மாடியில் இருக்கேன். ஸோ கிணறு நல்லா வியூ காட்டலாம் அப்படின்ட்டு.
இங்கேருந்து காமிச்சா எல்லாமே தெரியும். இது ஃபுல்லாக ஆடு வளர்க்குறோம்ல, அதுக்கு அந்த அகத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க, ஆட்டோட தீனி. அண்டு இங்கே கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கலந்துருக்கு. இது நாங்கள் மெயினாக யூஸ் பண்ணுற இடம். இங்கேயும் ஆட்டு தீனி, மாட்டு தீனி தான். அண்டு கீழே இறங்குறேன் இருங்க. அண்டு இந்த மோட்டர் ரூம் பார்த்தீங்கன்னா ஒரு 50 வருஷம் பழசு. இதை அடுத்து ரெடி பண்ணணும். இப்போ தான் நான் ஒன்று ஒன்றா பண்ணிருக்கேன். வாழை மரம்லாம் வச்சுருக்கோம், வந்தால் சாப்பிட்றதுக்கெல்லாம் வேணும்ன்ட்டு 2-3. ஸோ அது ரெடி பண்ணியிருக்கோம். இதெல்லாம் தக்காளி செடி. ஸோ ரெடி ஆகிட்டுருக்கு. ஆடு மாடோட சாணம் இங்கே உரத்துக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. ஃபுல்லாக ஆர்கானிக் உரம் தான் போடுறோம். இது குட்டியாக ஒரு ஆட்டோட ஷெட்டு. நான் சொன்னேன்ல, மற்ற ஆடெலாம் மேய்ச்சலுக்கு போயிருக்கு. இது இன்றைக்கி போட்ட குட்டி. ஸோ புது வரவு. அண்டு இது பெரிய ஷெட் ஆல்ரெடி இருந்தது. அண்ட் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மொத்த இடத்துலையும் சுற்றி தென்னை மரம் இருக்கும். அது இன்னும் சரியாக வளரல, அதனால உங்களுக்கு தெரில. அண்டு இங்கே பார்த்தீங்கன்னா மிளகா செடி ஃபுல்லாக பாருங்கள் எவ்வளோ மிளகா இருக்குன்ட்டு தெரியுதா, பச்சை மிளகா. ஸோ ஃபுல்லாக இங்கே ஒரு 10-15 சென்ட்டுக்கு போட்டிருக்காங்க. அறுவடை ஸ்டேஜில் இருக்குது. ஃபுல்லாக மிளகா தான். தெரியுதா? தெரியும்னு நினைக்கிறேன். பச்சை மிளகா ஃபுல்லாக. அவ்வளோதான். ஓரளவுக்கு மொத்த ஃபார்மையும் காமிச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் இடம் மட்டும் இருக்குது, அது காட்டில். ஸோ காய்ஸ், ரொம்ப நாள் ஆச்சு. சரி, ஒரு சின்ன டூர் காட்டலான்னு தான் அந்த வீடியோ எடுத்தேன். எங்கள் ஃபார்ம் எப்படி இருக்குன்ட்டு டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். தேனிப்பட்டி காட்ட வரேன்ட்டேன். நான் இங்கே இருக்க பாருங்கள், தேனிப்பட்டி. இந்த மாதிரி 3 இடத்துல இருக்குது. அண்டு இங்கே பாருங்கள் கோழி. எங்களோட கோழிலாம் தெரியுதா? ஜூம் போகிறேருங்க, பக்கத்தில் போனால் ஓடிடும். மேய்ஞ்சிட்ருக்கு பாருங்கள். எதையும் டிஸ்டர்ப் பண்ணாமல் அது வாட்டு கோழி போகும். ஸோ ஆடு கறி எடுத்துக்கலாம், கோழி கறி எடுத்துக்கலாம். எல்லாமே வேஸ்ட் இங்கேயே போடுறதுனால ஆர்கானிக் உரமாக யூஸ் பண்ணுவோம். மாடு வளர்க்குறோம், எங்களுக்கு பால் எல்லாமே கிடச்சிடும். ஸோ நம்ம எதுக்குமே யாரையும் டிபெண்ட் பண்ண தேவையில்ல. வெஜிடபிள்ஸ், தக்காளி, வெண்டிக்காய், பாவக்காய், பச்சை மிளகா, கீரை வகைகள் எல்லாமே பண்ணலாம், எடுத்துக்கலாம். இந்த இடம் கொஞ்சம் வேஸ்ட்டாக இருக்குது, அதை க்ளீன் பண்ணி ரெடி பண்ணணும். கிணறு ரெடி பண்ணணும். அதுக்கப்புறம் ஒரு விவசாய வீடுக்கு வந்து கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து எழுதி கொடுத்துருக்கோம். சேங்ஷன் ஆயிரும்னு நினைக்கிறேன். எழுதி கொடுத்தே இப்போ 2-3 மாதம் ஆச்சு. சேங்ஷன் ஆயிடுச்சுன்னா அந்த இடத்துல நாங்கள் ஒரு குட்டி வீடு கட்டிடுவோம். தோட்டத்தில் வீடு கட்டிட்டா செம ஆர்கானிக் லைஃப்பும் பார்த்துக்கலாம். அட் அ டைம் ஐடி சைடில் நான் ஒர்க் பண்ணுறதுனால ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டிலேருந்தே பார்க்கலாம். ஸோ ஒரு நல்ல லைஃப் இருக்கும். சரி, ஓகே கைஸ், ஒரு சின்ன அப்டேட் கொடுக்கணும்னு நினச்சேன், கொடுத்துறேன். ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும் ஸ்பெசிஃபிக்காக அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் சொல்லுங்கள். நான் அதுக்கேற்ற மாதிரி ஏதாச்சும் வீடியோஸ் எடுத்து போடுறேன். அண்ட் அவ்வளோதான். உங்களை நான் என்னோடய நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.